உங்கள் வாழ்வை வாழ. Cheers, a senior living by Casagrande. Life begins at 50. சென்னை ஐஐடி இயக்குனர் காமக்கோடி குறித்து கேரள காங்கிரஸ் கூறிய கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஐஐடி இயக்குனர் காமக்கோடிக்கு மத்திய அரசு பத்மஸ்ரீ விருதை வழங்கி கௌரவித்தது. இது குறித்து பேசிய அவர், தன்னுடைய தனிப்பட்ட முயற்சியால் விருது கிடைக்கவில்லை என்றும் அனைத்து கூட்டு முயற்சியே தனது வெற்றிக்கு காரணம் எனவும் காமக்கோடி கூறினார். மேலும் 2047ஆம் ஆண்டு இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கு அனைத்து முயற்சிகளையும் தான் எடுக்கப் போவதாகவும் காமக்கோடி பேசினார். அவருக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின், பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் பலர் வாழ்த்துக்களை கூறினர். இந்நிலையில் அவரை கேரள காங்கிரஸ் விமர்சித்துள்ளது. கோமியம் குறித்த ஆராய்ச்சியில் தீவிரமாக ஈடுபட்டதற்காக காமக்கோடிக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டிருப்பதாக கேரள காங்கிரஸ் கூறியுள்ளது. இது தமிழகத்தைச் சேர்ந்த ஒருவரை அவமதிக்கும் வகையில் இருப்பதாக பல்வேறு தரப்பினர் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.